विघ्नविनायक मूर्ति की जय। गोपिका जीवन स्मरण गोविंद गोविंद, जानकी कांत स्मरण जय जय राम राम। नमः पार्वती पतये हर हर महादेव। सद्गुरुनाथ महाराज की जय। आंजनेय मूर्ति की जय। स्मृते सकल कल्याण भाजनम यत्र जायते पुरुषस्तमजम नित्यम व्रजामि शरणम हरिम। यशिवो नाम रूपाभ्याम या देवी सर्वमंगला। तयो संस्मरणात् पुंसाम सर्वतो जयमंगलम। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। योगींद्राय नमस्तस्मै शुकाय ब्रह्मरूपिणे। संसारसर्पदष्टं यः विष्णुरातममुमुचत्। कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने। प्रणतक्लेशनाशाय गोविंदाय नमो नमः। पीतांबरम करविराजित शंखचक्रकौमोदकी सरसिजं करुणासमुद्रम राधा सहायमति सुंदर मंदहासं वातालये शमनिशं हृदि भावयामि। भक्तवात्सल्यजलधेः परमानंदरूपिनः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं। त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं। बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगत अजाढ्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। ओं श्री राधा रुक्मिणी सत्यभामा समेत श्री गोपाल कृष्णाय परब्रह्मणे नमः। ओम सद्गुरु चरणारविंदाभ्यां नमः। वाग्देवजी नमः। ओम हनुमते नमः। श्री हरये नमः। नैमिषे निमिषक्षेत्रे मुनयशौनकादयः सत्रं स्वर्गाय लोकाय सहस्रसममासता। तयेकदातु मुनयः प्रातर्हुतहुताग्नयः सत्कृतं सूतमासीनं पप्रच्छुरिदमादरात्। गुरुमल सुच्चन त्वया खलु पुराणानि सेतिहासानि चानघा आख्यातान्यप्यधीतानि धर्मशास्त्राणि यान्युता यानि वेदविदां श्रेष्ठः भगवान् बादरायणः। अन्ये च मुनयस्सूत परावरविदो विदुः वेत्थत्वं सौम्य तत्सर्वं तत्त्वदस्तदनुग्रहात्। ब्रूयुः स्निग्धस्य शिष्यस्य गुरवो गुह्यमप्युत तत्र तत्रांजसायुष्मन्ने भवता यद्विनिश्चितं पुंसामेकान्ततश्रेयः। तन्नः संशितुमर्हसि प्रायेनाल्पायुषः सभ्यः कलावस्मिन् युगे जनाः मन्दाः सुमन्दमतयः मन्दभाग्याह्युपद्रुताः। भूरीणि भूरि कर्माणि श्रोतव्यानि विभागसः अधः साधोऽत्र यत्सारं समुद्धृत्य मनीषया। सूतजानासि भद्रन्ते भगवान् सात्वतां पतिः देवक्यां वसुदेवस्य जातो यस्य चिकीर्षया। तन्नः शुश्रूषमाणानाम् अर्हस्यङ्गानुवर्णितुं यस्यावतारो भूतानां क्षेमाय च भवाय च। आपन्नः संश्रितिं घोरां यन्नाम विवशो गृणन् ततः सद्यो विमुच्येत। यद्विभेति स्वयं भयं
यत्पादसंश्रया सूत मुनयः प्रशमायनाः सद्यः पुनन्त्युपस्पृष्टाः स्वर्धुन्यापोऽनुसेवया को वा भगवतस्तस्य पुण्यश्लोकेढ्यकर्मणः शुद्धिकामो न शृणुयात् यशः कलिमलापहं तस्य कर्माण्युदाराणि परिगीतानि सूरिभिः ब्रूहिणश्रद्दधानानां लीलया ददतः कलाः अथाख्या हि हरेर्धीमन्ने अवतारकथाशुभाः लीला विदधत स्वैरम् ईश्वरस्यात्ममायया वयं तु न वितृप्तामः उत्तमश्लोकविक्रमे यच्छृण्वतां रसज्ञानां स्वादुस्वादु पदे पदे कृतवान् किल वीर्याणि सह रामेन केशव अतिमर्त्यानि भगवान् गूढः कपटमानुषः कलिमागतमाज्ञाय क्षेत्रेऽस्मिन् वैष्णवे वयम् आसीना दीर्घसत्रेण कथायां सक्षणा हरेः त्वं नः संदर्शितो धात्र दुस्तरं निस्थितीर्षतां कलिं सत्त्वहरं पुंसां कर्णधारयिवार्णवं ब्रूहि योगेश्वरे कृष्णे ब्रह्मण्ये धर्मवर्त्मनि स्वां काष्ठामधुनोपेते धर्मकं शरणं गतः श्री अप्पतियान பரமகருணாமூர்த்தியான் பகவானுடைய சகல அவதார சரித்திரங்களையும் சொல்லக்கூடியதான சகல சாஸ்திரங்களுடைய சாரமான பாகவத மகாபுராணமானது 101 நாள் சொல்லணும் அப்படிங்கிற சங்கல்பத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. பாகவத சதாகம் அப்படின்னு பெயர். பாகவத சப்தாகம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். 7 நாள் பரீட்சி சக்கரவர்த்திக்கு சுகாச்சாரியாலால் சொல்லப்பட்டது. 7 நாள் சொல்லப்பட்டதுனால சதாகம் அப்படின்னு பேர். 7 நாள் தான் சொல்லணும் அப்படிங்கிற நியமம் கிடையாது. பட்சாகமாக சொல்லுவார்கள், 15 நாள் சொல்லுவார்கள், மண்டலமாக சொல்லுவார்கள், மாதக்கணக்கில் சொல்லுவார்கள். அந்த முறையில் இது சதாகம் அப்படிங்கிற பெயரில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. விஸ்தாரமாக பாகவதம் முழுக்க சொல்லணும் அப்படிங்கிற ஆசையில், ஏன்னா பல இடங்களில் நாம் சொல்லும்போது நாள் கணக்கு குறைச்சலாக இருக்கிறதுனால விஸ்தாரமாக சொல்ல முடியல. விரிவாக பாகவதத்தை சொல்லணும் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக உள்ள ஆசை மனசில், அதனால் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு 7 நாள் பாகவத மகாத்மியம் சொல்லப்பட்டது. 2 நாள் பாகவதத்தினுடைய ஆரம்பம், பாகவதம் ஆரம்பித்து 2 நாள் ஆறுது. முதல் 3 ஸ்லோகம் சத்தியமான பரமான சர்வகாரண வஸ்துவான பரமாத்மாவை தியானம் பண்ணுகிறேன் அப்படின்னு முதல் ஸ்லோகத்தினால வியாசாச்சாரியால் தியானத்தினுடைய மகிமையை சொன்னார். அந்த பிரம்மமானது அண்மய வெத்திரேகாபியாம்னு இந்த சிருஷ்டிக்கும் காரணமாக இருக்குது, இந்த ஸ்திதிக்கும் காரணமாக இருக்குது, இந்த ஜகத்தினுடைய லயத்துக்கும் காரணமாக இருக்குது, இந்த சிருஷ்டியை பண்ணக்கூடிய பிரம்மாவினுடைய ஞானத்துக்கும் காரணமாக இருக்குது, அந்த வேதத்தினால் ஞானத்தை அடைஞ்ச மகர்ஷிகளால் மோகிக்கப்படுவதாக இருக்குது, திரிகுணாத்மிகமான மாயையினுடைய சக்தியால் இந்த பிரபஞ்சமானது சிருஷ்டி பண்ணப்படுகிறதுனால பிரம்ம தத்துவமானது புரியாமல் போகிறது, மாயை அப்படிங்கிறது இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி காமிக்கிறது, நித்தியமான சத்தியமான வஸ்து அப்படிங்கிறது பரமாத்மா தான் அப்படிங்கிறது முதல் ஸ்லோகத்தினுடைய சாரம். ரெண்டாவது, இந்த பாகவதம் அப்படிங்கிறது கபடம் இல்லாத தர்மத்தை சொல்கிறது. வேறு ரூபத்தில் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை திணிக்கணும்னோ, ஒன்று வியாபாரமாகணும்னோ, உங்களை வசப்படுத்தணும்னோ, உங்களை புத்தி பேதம் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில்
பல பிரச்சாரங்கள் பண்ணப்படுகிறது. இந்த பாகவதம் அந்த நோக்கத்தில் பிரச்சாரம் பண்ணலை. எது சத்தியமோ, எது நித்தியமோ, எது சாஸ்வதமோ, எது பேரின்பமோ, அதற்கெல்லாம் அடிப்படையான சித்தசுத்தியை அடைஞ்சு அடையக்கூடிய எது பிரேம பக்தியோ அந்த பக்தியை கொடுக்கக்கூடியதான கிரந்தமாக இந்த பாகவதம் அப்படிங்கிறது இருக்குது. வேதமாகிற மரத்தில் பழுத்த பழத்தினுடைய சாராக இருக்குது. நிகமகல்பதரோர் கலிதம் பலம் அப்படின்னு சொல்லிவிட்டு பிபதா அப்படின்னு சொல்லப்படுகிறது. இத்தனை மகிமைகள் இந்த பாகவதத்துக்கு சொல்லப்பட்டது. இந்த பாகவதம் அப்படிங்கிறது எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, யார் யாருக்கு சொன்னார் அப்படிங்கிற சரித்திரத்துக்காக அடுத்தது ஆரம்பிக்கிறார்கள். நைமிஷம் அப்படின்னு ஒரு க்ஷேத்திரம், நைமிஷே அனிமிஷ க்ஷேத்ரே முனய சௌனகாதய சத்ரம் ஸ்வர்காய லோகாய சஹஸ்ர சமமாசதா. இந்த நைமிஷம் அப்படிங்கிற அந்த இடம் அரண்யம், காடு வடிவத்தில் இருக்கக்கூடியது. அதனால் அதை நைமிஷாரண்யம் அப்படின்னு சொல்லுவார்கள். அரண்யம்னா காடு, நைமிஷம்னா பாவமில்லாத இடம்னு அர்த்தம். ரிஷிகள்லாம் ஒரு சந்தர்ப்பம் பிரம்மாவை கூப்பிட்டு நாங்கள் தவம் பண்ணுவதற்கு உகந்ததான ஒரு இடத்தை சொல்லணும் அப்படின்னு பிரார்த்தித்தார்கள். எந்த இடத்துல தவம் பண்ணினா எங்கள் தவமானது சித்தியாகுமோ, தவத்தினுடைய நோக்கம் மனதை கட்டுப்படுத்துதல் அப்படிங்கிறது தான். மனசு கட்டுப்படாமல் 1000 செயல்களை பண்ணி என்ன பிரயோஜனம்? சகல சாதனத்தினுடைய பலனும் மனோநிகிரகம்தான் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. அப்போ அந்த மனசானது கட்டுப்படணும். அது நம்மளுடைய முயற்சியாலையும் இருக்குது, பண்ணக்கூடிய காரியத்தினாலையும் இருக்குது, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அட்மாஸ்ஃபியராலையும் இருக்குது, நாம் இருக்கக்கூடிய இடத்தினாலையும் இருக்குது, அந்த வைப்ரேஷனாலையும் இருக்குது. அதில் இந்த மகரிஷிகள் கேட்குறார்கள், வைப்ரேஷன் மிக்கதான ஒரு இடம் எது அப்படின்னு கேட்குறார்கள். அதற்கு பிரம்மா என்ன பண்ணினார், ஒரு உதாரணமாக இந்த மனசையே ஒரு சக்கரமாக பண்ணி அதை உருட்டி விட்டார். இது பின்னாடி போங்கள், இது எந்த இடத்துல போய் உடையிறதோ அந்த இடம் தவம் பண்ணுவதற்கு உயர்ந்ததான இடம் அப்படின்னு. அந்த சக்கரம் பின்னாடி ரிஷிகள் போக இந்த இடத்துல வந்து அது உடஞ்சதுனால நைமிஷம் அப்படின்னு இந்த இடத்துக்கு பெயர். நைமிஷாரண்யம் அப்படின்னு சொல்கிறோமே, அது என்னத்தினால அந்த பெயர் வந்தது அப்படின்னா, இதற்கு முன்பு ஒரு சமயம் பிரம்மா 3 இடத்துல யாகம் பண்ணினார். முதல் இடம் அப்படிங்கிறது புஷ்கரம். அதனால தான் புஷ்கரத்தில் பிரம்மாவுக்கு அசாத்தியமான ஒரு கோவில். இந்தியாவிலேயே பிரம்மாவுக்கு பெரிய கோவிலாக இருக்கிற இடம் அப்படிங்கிறது புஷ்கரந்தான். புஷ்கரந்து சுதுஷ்கரம் அப்படின்னு வாழ்க்கையில் ஒரு மனிதன் எந்த இடத்துக்கு வேணாலும் போய்ட்டு வந்துவிட முடியும். காசிக்கு கூட போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்துவிடலாம். புஷ்கரம் போகிறது அவ்வளோ சுலபம் இல்லை. பாகவத சப்தாகம் எங்கெங்கெல்லாம் பண்ணினா விசேஷம் அப்படின்னு பாகவதமே சொல்கிறது. பாகவத சப்தாகம் பண்ணினாலே விசேஷம், அதுலேயும் இந்தந்த இடத்துல பாகவதம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பாகவதமே சொல்கிறது. அந்த சப்தாகம் நாம் சொல்கிற அந்த சப்தாக முறப்படி பண்ணணும், விதிவத்தா. இதை கேட்கக்கூடிய யாருக்காவது அந்த ஆசை இருந்ததுன்னா அவர்கள் மனசில் சங்கல்பிச்சுக்கலாம், கிருஷ்ணன்கிட்ட பிரார்த்திச்சுக்கலாம், பகவான் அதை நடத்தி வைப்பார். புஷ்கரம் அப்படிங்கிற இடம் முதல்ல சொல்லப்பட்டிருக்கு. புஷ்கரே மதுராயாஞ்ச துவாரவத்தியாம் அப்படின்னு முதல்ல புஷ்கரம், அப்புறம் மதுரா, அப்புறம் துவாரகா அப்படிங்கிறதெல்லாம் பாகவத சப்தாகம் பண்ணுவதற்கு உகந்ததான இடங்கள் அப்படின்னு பாகவதமே சொல்கிறது. அதில் முதல் இடமாக புஷ்கரத்தை சொல்கிறது. காரணம் என்னென்னா, சுத்தி பண்ணக்கூடிய பதார்த்தங்களில் முதலானது தீர்த்தம். இந்த இடத்துல பகவான் தீர்த்த வடிவத்தில் இருக்கா. என்னத்தினால அப்படின்னா, பிரம்மா யாகம் பண்ணினார் பகவானை குறித்து. பகவான் நேர வைகுண்ட ரூபத்தோடு வருவதற்கு பதிலாக
தீர்த்த வடிவத்தில் பகவான் அங்கே வந்தா. அதனால் அந்த இடத்துல பகவானுக்கு தீர்த்த நாராயணர் அப்படின்னு பெயர். பெரிய ஏரியாக இருக்கும் புஷ்கரம் போனோம்னா, வருஷம் முழுவதும் சமிருத்தியாக இருக்கும் ஜலம். தினசரி பூஜை அப்படிங்கிறது மூணு காலமோ ஆறு காலமோ அந்த ஏரிக்கு தான். கோவிலில் எப்படி பெருமாளுக்கு நாம் பூஜை பண்ணுறோமோ அது மாதிரி அங்கே ஏரிக்கு பூஜை நடக்கும். ஏன்னா பகவான் தீர்த்த நாராயணனாக இருக்கான் அப்படிங்கிறதுக்காக. பிரம்மாவுக்கு முழு திருப்தி ஏற்படலை, அதனால் ரெண்டாவதாக அவர் வந்து யாகம் பண்ணின இடம் அப்படிங்கிறது நைமிஷாரண்யம். நைமிஷங்கிற இடத்துல வந்து பண்ணினார். இப்போ சொன்னேன்னா அந்த இடத்துல பண்ணினார். பகவான் அங்கே எப்படி வந்தார் அப்படின்னா, அரண்ய ரூபத்தில் வந்தா, காடு வடிவத்தில் வந்தா. அதனால் இன்றளவும் அங்கு காடை பகவானாக வழிபடக்கூடியதான வழக்கம் அந்த பிரதேச மக்களுக்கு இன்றைக்கும் இருக்குது. அங்குள்ள மக்கள் ஒரு செடியை வெட்ட மாட்டார்கள், ஒடிக்க மாட்டார்கள், முறிக்க மாட்டார்கள். நாம் போய் தெரியாதனமாக செடியை ஒடித்து கிள்ளி கிள்ளி பண்ணினா கோச்சுன்றுவார்கள். அந்த செடியாக பட்டு போனால் தான் உண்டே தவிர அங்கே மரத்தை வெட்டுறது கிடையாது. காரணம், எல்லா மர வடிவத்திலையும் பகவான் இருக்கான் அப்படின்னு. அதனால் நைமிஷாரண்யம் அப்படின்னு பெயர். மூணாவதாக அங்கேயும் திருப்தி ஏற்படாமல் பகவான் பிரம்மா மூணாவதாக யாகம் பண்ணின இடம் அப்படிங்கிறது தான் காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் அவர் யாகம் பண்ணும்போது நெருப்புலேருந்து பகவான் வெளியில் வரான். வரதராஜன் அப்படின்னு பெயர். தேவராஜன், வரதராஜன் அப்படின்னு பகவானுக்கு பெயர். அந்த நெருப்புலேருந்து வந்ததுனால தான் முகத்திலெல்லாம் வடு இருக்கும், நெருப்பினுடைய வடு இருக்கும். அந்த முகம் எப்படி இருக்கும் அப்படின்னு அபய தீட்சிதர்னு ஒரு மகா அந்த வரதராஜனை ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கார். பபா பரிமளோல்லாச வாசிதாதர பல்லவம் முகம் வரதராஜஸ்ய மந்தஸ்மித முபாஸ்மஹே. வபா பரிமளோல்லாச வாசிதாதர பல்லவம். அந்த பிரம்மாவினால் கொடுக்கப்பட்டதான வபேங்கிற ஹவிஸை சாப்பிட்டு அதில் இருக்கக்கூடியதான நெய்யெல்லாம் உதட்டில் பட்டு அப்படியே பிரகாசிக்கிறதா. அப்படியே இந்த சில பேர் முக அலங்காரத்துக்காக பளபளக்கிற மாதிரி சிலதெல்லாம் போட்டு பார்க்கலாம். அது மாதிரி பகவானுடைய முகமானது, அதுவும் பிரத்யேகமாக உதடானது பிரகாசிக்கிறது. வாசிதாதர பல்லவம், வாசனை வேறு, வாக்குலேருந்து நெய் வாசனை கமகமன்னு வீசறது. அப்பேற்பட்ட அழகான முகத்தை உடைய வரதராஜனை, வரதராஜனுடைய மந்தஸ்மிதத்தை, புன்சிரிப்பை உபாசிக்கிறோம் அப்படின்னு அபயதீட்சிதருங்கிற மகானுடைய ஸ்லோகம் இது. அபயதீட்சிதர் அங்கே தான் வந்து வாஜபேயம் அப்படிங்கிற யாகத்தை பண்ணுறார். பிரம்மா யாகம் பண்ணின இடம் அப்படின்னு. யாகம் பண்ணுறதுக்கு மிகவும் உயர்ந்ததான க்ஷேத்திரங்கிறது காஞ்சிபுரம். ஏன்னா பிரம்மாவே யாகம் பண்ணி பகவான் நேர பிரத்யக்ஷமாயிருக்கான் அப்படிங்கிறதுக்காக. அப்பேற்பட்ட அந்த க்ஷேத்திரம், இப்படி மூணு இடத்துல பிரம்மா யாகம் பண்ணினார். அவரை தான் நாம் வரதருங்கிறவர் தான் அத்திவரதர்னு சொல்கிறோம். நாம் பிரசித்தியாக இருக்க இன்றைக்கி அவரை தான் சொல்கிறோம். இதில் ரெண்டாவதாக பிரம்மா யாகம் பண்ணின அந்த நைமிஷாரண்யத்தில் சௌனகாதி மகரிஷிகள் அப்படிங்கிற ஒரு மகரிஷிகள் வந்து ஒரு யாகம் பண்ணுறார்கள். ஏன்னா அந்த மூணு இடத்துலையுமே பிரம்மா யாகம் பண்ணியிருக்கிறதுனால மூணு இடமே யாகம் பண்ணுறதுக்கு விசேஷமான இடம். நைமிஷாரண்யத்தில் கோமதிங்கிற நதி ஓடுறது ரொம்ப விசேஷமானது, பவித்திரமானது, இன்றைக்கும் பரம பரிசுத்தமாக இருக்கும். கிராம அட்மாஸ்ஃபியர் ஒன்றும் மாறாத இடம் அது. டவுனுங்கிற நாகரீகம் வந்து கலக்காத இடம் அது. இன்றைக்கும் சதாச்சாரத்தோடு நாம் ஒரு காரியத்தை அங்கே செய்ய முடியும். அது மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியதான ஒரு கிராமமாக இருக்குது. இன்றைக்கும் நித்தியப்படி பாகவதாதி சப்தாகங்கள் நித்தியம் நடந்துட்டு இருக்கக்கூடிய இடம் அது. அதுவும் சுகஸ்தல்லும் வருஷம் 365 நாளும் பாகவதம் நடக்கும். ராமபிரான் தன்னுடைய வாழ்க்கையில் அஸ்வமேதங்கிற யாகத்தை இந்த நைமிஷத்தில் தான் வந்து பண்ணினார். சௌனகாதி மகரிஷிகள் இங்கு தான் வந்து யாகம் பண்ணுறார்கள். இந்த யாகம் என்ன யாகம் அப்படின்னா, இது வந்து
சத்ரம்னூர் யாகம். பல யாகங்கள் இருக்குது. அக்னிஷ்டோமம், அத்தியக்னிஷ்டோமம், முக்தியம், ஷோடசி, அதிராத்திரம், அப்தோர்யாமம், வாஜவேயம், அஸ்வமேதம், விஸ்வஜித்து, இன்னும் நிறையா இருக்குது. காமிய பிரகரணங்களில் இது வந்து சம்ஸ்தையாக இருக்குது, சத்த சம்ஸ்தையாக இருக்குது. இது சம்ஸ்காரவத்தாவும் இருக்குது. இது அஸ்வமேதங்கள்லாம் ராஜாக்கள் பண்ணக்கூடியது. இன்னும் காமியமாக என்ன ஆசைகள் நமக்கு இருக்கோ அதுக்காக பண்ணக்கூடிய யாகங்கள்லாமும் அநேகம் இருக்குது. அதில் சத்ரயாகம் அப்படிங்கிறது 1000 வருஷம் பண்ணக்கூடிய யாகம். அந்த யாகத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, 2-3 விசேஷம். முதல்ல 1000 வருஷம் அப்படிங்கிறதுனால 1000 வருஷத்தை யார் கண்டா, 1000 வருஷம் நாம் இருப்போம் அப்படின்னு யார் தீர்மானம் சொல்ல முடியும்? அதுக்காக அந்த யாகத்தில் முதல்ல பத்திரிகையே யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், முதல் மரியாதையே யமதர்மராஜனுக்கு தான். நம்ம யமதர்மராஜனுக்கு கூப்பிட்டு இந்த யாகத்தில் யாரெல்லாம் கலந்துக்கிறார்களோ அவர்களுடைய பேரெல்லாம் வாசிச்சிருவார்கள். இந்த கோத்திரத்தில், இந்த வம்சத்தில் பிறந்த இவர்கள்லாம் இந்த யாகத்தில் கலந்துக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிடுவார்கள். அதனால் என்ன விசேஷம் அப்படின்னா, 1000 வருஷம் அவர்கள் கணக்கை தொடவே மாட்டான் யமதர்மராஜன். இப்படி ஒரு கணக்கு, 1000 வருஷம் அவர்களோட கணக்கை தொட மாட்டான். ரொம்ப சௌக்கியமாக இருக்கே சார், இந்த யாகத்தை நாமும் பண்ணலாம் போல இருக்கு, 1000 வருஷம் நாமும் வாழலாமேன்னா அதில் ஒரு நிர்பந்தம் இருக்கு. என்னென்னா, முதல் விஷயம், இந்த சத்திரயாகம் பண்ணும்போது வெளி லௌகீக காரியம் பண்ணக்கூடாது. யாகத்தை காலத்தால் பண்ணிட்டு மத்தியானம் சினிமாவுக்கு போகிறது, ஹோட்டலுக்கு போகிறது, அந்த காரியம் பண்ணுறது, இந்த காரியம் பண்ணுறது, ஊரை சுற்றி பார்க்கறது, குடும்பத்தில் இருக்கிறது, குழந்தைய கொஞ்சிறது, மனைவியோட வெளியில் போகிறது, அப்படிங்கிற காரியங்கள்லாம் பண்ண முடியாது. அந்த யாகசாலையில் வந்து உட்காந்துன்னுட்டா உட்காந்தது தான், அந்த இடத்த விட்டு நகரக்கூடாது 1000 வருஷம். தீக்ஷா நியமம்னு பேர். காப்பு கட்டுறதுன்னு சொல்லுவார்களோனும் அது மாதிரி நியமத்தில் இருக்கணும். அந்த யாகம் பண்ணுறத்தில் உபயோகப்படுற அந்த ஹவிஸை தான் சாப்பிடணும். உங்கள் சௌகரியத்துக்கு விதவிதமாக தயிர் இஞ்சாம்புளி, இஞ்சாம்புரிச்சு குழம்பு, மோர் குழம்புலாம் பண்ணி சாப்பிட முடியாது. அங்கே என்ன ஹவிஸு உபயோகப்படுத்தப்படுறதோ அது தான் சாப்பிடலாம். 3வது அப்படிங்கிறது, அந்த யாகம் பண்ணின டைம் போக மிச்சம் இருக்கிற டைம் செல்ஃபோன் பேசுகிறது, யூடியூப்பை பார்க்குறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறதுன்னு பண்ணக்கூடாது. கர்மவிராமே பிரம்ம விசாரஹா அப்படின்னு பிரம்மத்தை பற்றின விசாரம்தான் பண்ணணும். இந்த மாதிரி அதுக்கு என்ன நியமங்கள் சொல்லப்பட்டிருக்கோ அந்த நியமங்களோடு அந்த யாகத்தை அனுஷ்டானம் பண்ணுறது அப்படிங்கிறது மிகவும் விசேஷம். அது மாதிரி இவர்கள் பண்ணுறார்கள். இன்னொரு விசேஷம், அந்த சத்திர யாகத்துக்கு சர்வே எஜமானாக சர்வே ரித்விஜாகா அப்படின்னு சொல்லுவார்கள். இப்போ ஒரு பூஜை, ஒரு ஜபம், ஒரு பாராயணம், இவைகள்லாம் நாம் வீட்டில் பண்ணும்போது நமக்காக சில வேதம் படித்த பிராமணர்கள் வந்து பண்ணுறார்கள் அப்படின்னா, அந்த பலன் நமக்கா அவளுக்கா? ஒரு சுதர்சன ஹோமம் பண்ணுறா, ஒரு ஸ்ரீசுக்த ஹோமம் பண்ணுறா, அவ்வளோ ஜபம் பண்ணியிருக்கா அப்படின்னா அவருக்கு ஒரு பிட்டு கூட அதில் பலன் கிடையாது. ஏன்னா ஜபஹவன கர்த்திருப்யா தத் பல ஸ்வீகரணார்த்தம் இதம் ஹிரண்யம் சதக்ஷிணாகம் சதாம்பூலம் ஆராதித்த சகல தேவதா ஸ்வரூபேபியா பிராமணேபியா வேதவித்யா சம்பிரததே அப்படின்னு நாம் அவளுக்கு தட்சிணை கொடுக்கும்போதே, எனக்காக நீங்கள் பண்ணின இந்த ஜபங்கள்லாம் அந்த பலன்லாம் எங்கிட்ட கொடுத்துருங்கோ, அதுக்கு பதிலாக இந்த தட்சிணையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். அதனால் அது வியாபாரமாகிடுறது. அவள் ஜபம் பண்ணினதெல்லாம் நம்மக்கிட்ட கொடுத்துருவா, நாம் பணத்தை கொடுத்துட்றோம். அவளுக்கு அதுக்கு பலன் கிடையாது. அப்போ எஜமானன் அப்படிங்கிறவன் தான் அந்த பலனை அடையிறவன். ரித்விக்களுக்கு அந்த காரியங்களில் ஈடுபடுறவாளுக்கு அதில் பலன் கிடையாது. ஆனால் அந்த சத்திரயாகம் அப்படி இல்லை. சத்திரயாகத்துக்கு என்ன விசேஷம்னா, சர்வே எஜமானாக சர்வே ரித்விஜாக, எல்லாருமே எஜமானர்கள். அதில் ஈடுபடுற அத்தனை பேருக்குமே பலன் உண்டு. ரித்விக்களாக உள்ள அத்தனை பேருக்குமே. இங்கே ஒத்தர் தான் உரிமையாளல், ஒத்தர் தான் எஜமானன், மற்றவர்கள்லாம் வேலைக்காரர்கள் அப்படிங்கிற கான்செப்ட் அங்கே கிடையாது. அதனால தான் நம்ம பெரியவர்கள்லாம் ஒரு காலத்தில்
பல பேர் வந்து சாப்பிடக்கூடிய அன்னதானம் பண்ணுற இடத்துக்கு சத்திரம்னு பேர் வச்சார். சத்திரம் அப்படின்னு ஒரு பேர் வச்சுருப்பா, எங்கே பார்த்தாலும் இருக்கும். இந்தியா முழுக்க பார்த்தேன்னா அதுவும் பிரத்யேகமாக தமிழ்நாட்டில் இது வந்து பெரியார் மண், இது வந்து சிறியார் மண், மண்ணாங்கட்டி மண்ணுன்னு சொல்கிறாமத்தில இதோ திருச்சியில் இருக்குது, சத்திரம் பஸ் ஸ்டாண்டுன்னு இருக்குது, சத்திரம்னு இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்டு பேரை இன்னி பிறந்த மாற்ற முடியாது. சத்திரம்ங்கிறதுக்கு யாராவது அத்தனை அர்த்தம் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சத்திரம்னா அது ஒரு யாகம். அது பல பேர்கள் வந்து சாப்பிட்ற இடத்துக்கு ஏன் அந்த பெயர் வைத்தார்கள் அப்படின்னு சொன்னால், அந்த இடம் வந்து சாப்பிட்றவன் பிச்சை போடுற மாதிரின்னு நினச்சிடக்கூடாது, சாப்பிட்றவா பிச்சை எடுக்கிற மாதிரி நினச்சிடக்கூடாது. வரவா எல்லாருக்குமே அதில் முழு உரிமை உண்டு அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்கு தான் அந்த இடம். அது மாதிரி ஒரு யாகத்தை இந்த நைமிஷத்தில் சௌனகாதி மகரிஷிகள் பண்ணுறார்கள். நைமிஷே அனிமிஷ க்ஷேத்ரே முனய சௌனகாதய சத்ரம் ஸ்வர்காய லோகாய சஹஸ்ரசமமாசதா தயேகதாது முனயஹ ப்ராதர்ஹுத ஹுதாக்னயஹ சத்கிருதம் சூதமாசீனம் பப்ரச்சுரிதமாதராத். ஒரு நாளைக்கு அந்த யாகத்தினுடைய மத்தியில் இவர்கள் கார்த்தால ஹுத ஹுதாக்னயஹ அப்படிங்கிறார். எத்தனை ஒரு பெரிய விஷயத்தை சின்னதாக சொல்லிட்டு போகிறார். ஒரு காரியம் செய்யும்போது நம் காரியத்தை விட்டுவிடக்கூடாது. உதாரணம், ராத்திரில போய் நாம் பூஜை பண்ணுறோம்னா நாம் சந்தியானத்தை விட்டுறதா என்ன, நாம் சிவ பூஜையை விட்டுறதா என்ன, நமக்குன்னு சில நியமங்கள் உண்டு. நித்தியப்படி நாம் செய்யணுங்கிறது சில நியமங்கள். நித்தியப்படி சந்தியாந்தநாதிகள் பண்ணணும், உபாசனம் பண்ணணும், அக்னிஹோத்திரம் பண்ணணும், சிவாராதனம் பண்ணணும், வைஸ்வதேவம் பண்ணணும். இதெல்லாம் ஒரு பிராமணனோட தர்மம். பிரத்தியாருக்காக நாம் என்ன பண்ணினாலும் இதை விடக்கூடாது. அதனால தான் ஒரு காலத்தில் ஆரம்பிக்கிறதே காலத்தால் 7 மணி 8 மணிக்கு தான் வைதிக காரியமே ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி வைதிக காரியம் ஆரம்பிக்கவே ஆரம்பிக்காது, ஒத்துக்கவே மாட்டார்கள். ஏன்னா அவரவர்களுடைய அனுஷ்டானத்தை முடிச்சுன்னு வரணும் அப்படிங்கிறது தான். இப்போ காலங்காலத்தில் 5 மணிக்கு 100 போய் நாம் ஒரு காரியம் பண்ணினா நம்ம காரியத்தை நாம் எப்போ பண்ணுறது, காலம் தப்பி தான் பண்ண வேண்டியிருக்கு. அப்படியாவது பண்ணினா விசேஷம். ஒரு கட்டத்தில் நம் காரியத்தை நாம் பண்ணாமல் பிரத்தியாருக்கு நாம் பண்ணி வச்சோம்னா அது பலிக்காது. எங்கிட்ட தபஸ் இல்லாமல் உங்களுக்கு நான் என்ன பண்ணி என்ன பிரயோஜனம். அதனால தான் சில பேர் பண்ணினா உடனே பலிக்கிறது, சில பேர் பண்ணினா பலிக்காமல் போகிறது. காரியத்தினால் மட்டும் இல்லை, செய்கிறவர்களுடைய சக்தியை பொறுத்தும் இருக்கிறது. இந்த காரியத்தை பண்ணுங்கோ உங்களுக்கு க்ஷேமம் வரும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னால் சொல்கிற வாக்பலத்தினால் க்ஷேமம் வரும். அந்த காரியம் முக்கியம் இல்லை, சொல்கிறவருடைய வாக்பலம் அது, அது ரொம்ப முக்கியம். அது ஜோசியனுக்கு வாக்பலம் இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. வைத்தியனுக்கு கைராசி இருக்கணும், ஜோசியனுக்கு வாக்பலம் இருக்கணும். 5-star ஹோட்டலில் சாப்பிட்டு கண்டத்தை குடிச்சுண்டு ரூம் போட்டுண்டு நான் உனக்கு ஜோசியன் சொல்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் ஜோசியம் ஆகிடுமா என்ன, அதெல்லாம் ஒரு கணக்காது. பலிக்கணுமே, அது ஒன்று இருக்கு. இதெல்லாம் தெய்வத்தினுடைய கதானுகத்தின்னா நகர்வுகளை பற்றி பேசுகிறோம் நாம். இதெல்லாம் சலனம், ஜடம் இல்லை, சைத்தன்யம். இந்த கிரகங்களுடைய நகர்வுகளை பற்றி பேசும்போது நம்மளை விட பல மடங்கு பலமானது இந்த கிரகங்கள். அதை நீங்கள் கனெக்ட் பண்ணி சொல்கிறதே அதை, அந்த சக்தி உங்களுக்கு இருக்கணும். அதோட அந்த ரெகுலர் கால்குலேஷனை மாத்திரையில் நீங்கள் இந்த பரிகாரம்னா இது சரியாகும் அப்படின்னு சொல்கிறதே, அதை மாத்திர அளவுக்கு உங்களுக்கு சக்தி இருந்தால் தான் அந்த பரிகாரம் பலிக்கும். அந்த சக்தி எங்கேருந்து வரும் அப்படின்னா, சுயமாக நம்மளுடைய அனுஷ்டானங்களை மட்டும் பண்ணினது இல்லாமல் நிறையா தபஸை விருத்தி பண்ணிக்கணும், அப்போ தான் அது பலிக்கும். அது சில பேருக்கு இந்த பரிகாரங்களை பண்ணுங்கோ அப்படின்னு சொன்ன உடனே பரிகாரம் பண்ணாமையே முதல்ல பழிச்சிடும், அப்புறம்தான் பரிகாரமே பண்ணுவான். அது மாதிரிலாம் எத்தனையோ அனுபவத்தை அடைஞ்சவர்களெல்லாம் நாம் பார்த்துருக்கோம். அதுக்கு காரணம் என்னென்னா, தங்களுடைய நித்திய கர்மானுஷ்டானங்களை விடாமல் பண்ணுறவர்கள். அதை தான் இங்கே சொல்கிறார், ஹுதாக்னயா அப்படிங்கிறார். கார்த்தால உள்ள உபாசனம் அக்னிஹோத்திரம் முதலிய காரியங்களை பண்ணிவிட்டு
அப்புறம் அந்த சத்ர யாகம் அப்படிங்கிற யாகத்தை பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற டயம் இந்த சமயம் கர்ம விராமம்னு பேர். ஒரு காரியத்தை செஞ்சுட்டு நடுப்பில் இருக்கக்கூடியதான டயம். இந்த சமயத்தை வீணடிக்கக்கூடாதுன்னு சொன்னேன்னா பிரம்ம விசாரம் பண்ணணும். சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டதான தத்துவங்களை விசாரம் பண்ணணும். இந்த சந்தர்ப்பத்தில் தான் சூதர் அப்படிங்கிற ஒரு மகான் வந்து பல இதிகாச புராணங்களை இந்த சௌனகாதி மகரிஷிகளுக்கு சொன்னார் அப்படின்னு எல்லா புராணமுமே அமையர். நம்ம புராணங்களுக்கெல்லாம் ஒரு விசேஷம் என்னன்னா எல்லாம் சொல்லப்பட்ட ஒரே இடம் நைமிசாரண்யம். எந்த புராணத்தை வேணாலும் எடுத்துக்கோங்க. ராமாயணம் உள்பட சொல்கிறேன். ராமாயணம் உள்பட சொன்னது நைமிசாரண்யம் தான லவகுசர்கள் சொன்னது. அதுலேருந்து ஆரம்பித்து அதுதான் ஆரம்பம். அதுலேருந்து ஆரம்பித்து 18 புராணம் 18 உபபுராணம் இதெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா எல்லாம் எங்கே சொன்னது அப்படின்னு சொன்னால் நைமிசாரண்யத்தில் அப்படின்னு தான் ஆரம்பிக்கும். அது அத்தனை விசேஷம் இந்த நைமிசாரண்யத்துக்கு. அங்கே வந்து சொன்னவர் யார் அப்படின்னா சூதர் அப்படின்னு ஒருத்தர். இதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா சூதர் அப்படிங்கிறவர் பிராமணர் இல்லை, அப்ராமணர். அவர் இந்த சௌனகாதி மகரிஷிகள்லாம் யாகம் பண்ணின நித்யாக்னிஹோத்திரம் பண்ணக்கூடியதான பிராமணர்கள். இவர்களுக்கு கதை சொன்னது அப்ராமணர். இதுதான் ஆச்சரியமான அமைப்பு. இன்றைக்கி பிராமணா அப்ராமணாங்கிற வேற்றுமையை ஏற்படுத்தி உயர்வு தாழ்வை கல்பித்து ஜனங்களை புத்தி பேதம் பண்ணுறார்களே. இந்த சாஸ்திரங்களை பற்றி இத்தனை புராணங்கள் இருக்கே இவைகள்லாம் சொன்னது பிராமணர் இல்லை அப்ராமணர், சூத்தருங்கிறவர். அவ அப்பாவுக்கு ரோமஹர்ஷனர்னு பெயர், இவருக்கு சூத்தர் அப்படின்னு பெயர். இவர் வந்து இந்த புராணம் சொல்கிற பரம்பரையை உடையவர். அந்த காலங்களில் செய்கிற தொழிலை வச்சு தான் ஜாதி. அதில் உயர்வு தாழ்வு கற்பித்தது பின்னாடி வந்த மூடர்கள். ஜாதியில் உயர்வு தாழ்வு கிடையாது, ஆனால் ஜாதி உண்டு. எதை வச்சுனால் பிரிவுக்காக இந்த செயல் செய்கிறதுனால இவர்கள் இன்ன பிரிவை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற அடையாளத்துக்காக வாட்ச்மேன்னு சொல்கிறோம், கூர்கா அப்படின்னு சொல்கிறோம், பியூன்னு சொல்கிறோம், அட்டண்டர் அப்படின்னு சொல்கிறோம், கிளர்க்குன்னு சொல்கிறோம், மேனேஜர்னு சொல்கிறோம். ஏன்னா பிரித்து வைக்கணுங்கிறதுக்காக. இதில் நீ உயர்வு தாழ்வு கற்பிக்கிறது உன்னோட முட்டாள்தனம். ஒரு டிபார்ட்மெண்ட்லேயே இத்தனை பிரிவுகளை நாம் பார்க்குறோம். ஏன்னா வேலை அப்போ தான் கரெக்டாக நடக்கும் அப்படிங்கிறதுக்காக. அதுபோல் இந்த ஜகத்தினுடைய இயக்கத்தில் பல வேலைகள் செய்பவர்களை பல பிரிவுகளாக பிரித்து காண்பிக்கப்பட்டது. எல்லாருமே உயர்வானவர்கள், எல்லாருமே தன்னை உயர்வாக நினைத்து கொண்டிருந்த காலமும் ஒன்று உண்டு. யாரும் தன்னை மட்டமாக நினச்சதே கிடையாது. இது ஒத்தருக்கொத்தர் மட்டமாக நினைக்கிற மாதிரி உள்ள ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினவன் ஆங்கிலேயன் தான். ஆங்கிலேயன் வரத்துக்கு முன்னாடி இந்த தேசத்தில் மட்டமாக நினச்சின்றதே கிடையாது, உயர்வு தாழ்வுங்கிறதே கிடையாது. சில இடங்களில் உயர்வு தாழ்வுகளாக சில கதைகள் இருக்கே அப்படின்னு சொன்னால் அந்த இடங்களில் மற்றவர்களால் இவர்களை உயர்வு அப்படின்னு நினைக்கப்பட்டவர்கள். இவன் குளிக்காதவன் குளித்தவனை பார்த்து சுத்தம்னு நினைக்கிறான். இது நியாயம்தானே? இது அது தப்புன்னு சொல்ல முடியாது. நீ குளிச்சுட்டப்பா, நான் குளிக்கல, நான் குளிச்சுட்டு வரேன் அப்படிங்கிறான். நீனும் குளிச்சுட்டு வந்தா நீனும் உயர்வு தான். அதுபோல் சில காரியங்களை பண்ணும்போது அவர்கள் சுத்தமாக இருக்கார்கள், நாம் சுத்தமாக இல்லை, மாலைப்படக்கூடாது அப்படின்னு நினைப்பார்கள். இன்றைக்குமே சில பிரிவுகளில் உண்டு. கோவிலுக்கு வரலான்னா இன்றைக்கி வேண்டாம் சாமி, நான் வரல, இன்றைக்கி நான்வெஜ்ஜு சாப்பிட்ருக்கேன் அப்படிம்பார். ஒரு நான்வெஜ்ஜு சாப்பிட்டா இன்றைக்கி கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிற பிரிவுகள் இன்றைக்கும் இருக்கார்கள். அது அசுத்தமாக இருக்கக்கூடியது, அசுத்தம்னு அதை நினைக்கிறார்கள். நாம் சாப்பிட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு. இப்போ நான்வெஜ்ஜு சாப்பிட்றது அசுத்தம் இல்லை, அது மாம்சம் சாப்பிட்றதுங்கிறது தர்மம். அது அப்ராமண தர்மம், க்ஷத்ரிய தர்மம், சாஸ்திரமே விதிச்சிருக்கு அப்படிங்கிறது பல இடங்களில் புராணங்கள்லேயே இருக்குது. ஆனால் ஒரு பவித்திரமான பூஜைகளை பண்ணும்போது அதை சாப்பிட்டுட்டு பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவர்களை இன்றைக்கும் பார்க்குறமோனும். அது அவர்களுடைய மனோபாவம். அதுபோல் சில பேர்கள் பாவித்தார்களே தவிர நம்ம சாஸ்திரங்களில் அப்படி சொல்லப்படவே இல்லை. இந்த சூதர் அப்படிங்கிறவர் சரித்திரத்தை சொல்கிறார்,
சௌனகாதிகள் கேட்கிறார்கள். இதுதான் இதில் உள்ள ஆச்சரியம். இதுவரையும் பல புராணங்களை சொல்லியிருக்கார், இதிகாசங்களை சொல்லியிருக்கார். இன்றைய தினம் வந்தால் அவரிடம் சில கேள்விகளை கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இவர்கள் உட்கார்ந்துருக்கார்கள். அப்போ சூத்தர் வர அவருக்கு வியாசபீட்டம்னு பெயர். இப்படி ஒரு மேலே பெஞ்சி மாதிரி போட்டு அதில் அவர்களை உட்காந்து வைக்கணும். கீழே எல்லாரும் பத்மாசனத்தில் உட்காந்துங்க இந்த சரித்திரம் கேட்கணும். இதுதான் கதை சொல்கிறது கேட்கறதனுடைய ஒரு முறை. கதை சொல்கிறவாளுக்கு மாலை போடுவோம். இன்னி பரியந்தம் நம்மளுடைய சம்பிரதாயத்தில் ரொம்ப பேருக்கு அது எப்போ போடணும்னே தெரியாது. கதை சொல்கிறதுக்கு முன்னாடியே போட்டுருவா, அப்படி போடக்கூடாது. கதை சொல்ல ஆரம்பித்து தியான ஸ்லோகம்னு சொல்லுவார்கள், அதை சொன்னதுக்கு அப்புறம்தான் போடணும். ஏன்னா அந்த மனிதனுக்கு இல்லை மாலை, சொல்லப்படுகின்ற பகவத்குணத்துக்கு தான் மாலை. அப்படின்னா பகவத்குணம் சொல்லும்போது தான் அந்த மாலையை போடணும். பகவத்குணம் சொல்கிறதுக்கு முன்னாடி மாலையை போட்டுவிடக்கூடாது. பகவத்குணம் சொல்லாமல் மாலையை போட்டுன்னு இருக்கவும் கூடாது. பகவத்குணம் சொல்லி முடித்தோடனே மாலையை கட்டி வச்சுடணும். இதெல்லாம் நம்மளுடைய பெரியோர்கள் நமக்கு காமிச்சதான சிருஷ்டாச்சாரம்னு பேர். ஏன்னா இந்த மாலை மரியாதையெல்லாம் பகவத்குணத்துக்கு தான். அது மாதிரி ஒரு பீட்டத்தில் உட்காத்தி வச்சு அவர்களை கௌரவப்படுத்துறதும் பகவத்குணத்துக்கு தான். அதில் இன்னொரு விசேஷம் சொல்லட்டுமா, ஒரு வியாச பீடத்தில் ஒருத்தரை உட்காத்தி வச்சு கதை சொல்லும்போது ஒரு சன்னியாசி வந்தால் எழுந்திருக்க வேண்டாம். பகவத்குணத்துக்கு அத்தனை மகிமை. இன்னும் சொல்ல போனால் அந்த சன்னியாசி வந்து அதே பீடத்தில் உட்காந்துக்கலாம், இந்த கதை சொல்கிறவரும் அந்த சுவாமிஜியும் சமமாக உட்காந்துக்கலாம். கதை சொல்லும்போது கதை சொல்லி முடிச்சாச்சுன்னா கீழே இறங்கி கை கட்டி நமஸ்காரம் பண்ணணும். ஏன்னா அந்த உபன்யாசத்துக்கு பகவத்குணத்துக்கு அத்தனை மகிமை. அந்த மகிமையை காண்பித்து இவரை உட்காத்தி வச்சு மரியாதை படுத்திட்டு கேள்வி கேட்குறார்கள். ஏன்னா கேள்வியினுடைய அடிப்படையில் தான் பதில் அமையும். கேட்கணும், பகுப்யா ஸ்ரோதவியம் பகுதா ஸ்ரோதவியம் ஸ்ருதம்மே கோபாயா, இப்படிலாம் வேதம் சொல்கிறது. பல பேர்கிட்ட கேட்கணும், பல விதமாக கேட்கணும் அப்படிங்கிறது. நம்பிக்கையினுடைய அடிப்படையில் கேட்கணும், ஸ்ரத்தையாக கேட்கணும். தத்வித்தி பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி தே ஞானம் ஞானின தத்துவதரிசினஹா அப்படிங்கிறான் பகவான். இந்த ஞானத்தை அடையிறது எப்படி தெரியுமா அர்ஜுனா? பிரணிபாத்தேன தத்வித்தி, அதை அறியணும்னா பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்னேன சேவையா வினயத்தோட மரியாதையோட சேவை பண்ணிண்டு மகான்கள்கிட்ட கேட்கணும். பேச்சில் மரியாதை இருக்கணும், பேச்சில் பணிவு இருக்கணும், அவர்களுக்கு சேவை பண்ணணும். திமிராக பேசக்கூடாது, அவமரியாதையாக பேசக்கூடாது. ஏன்னா இது ஞானம், இதை அறியணும் அப்படின்னு சொன்னால் அனுகிரகம் இல்லாமல் அறிய முடியாது. உனக்கு கேள்வி கேட்கணுங்கிறதுக்காகவோ உனக்கு தெரியணுங்கிறதுக்காகவோ கேட்குறவாளை மட்டப்படுத்தக்கூடாது. அப்போ ஒன்றும் புரியாது. அது உபதேக்ஷந்தி அப்படியே கேட்டாலுமே உடனே புரிஞ்சுராது, உடனே சொல்ல மாட்டார்கள். என்னைக்கு நீ உனக்கு அந்த தகுதி வரதோ அன்றைய தினம்தான் சொல்லுவார்கள் ஞானிகள் அப்படின்னு பகவான் சொல்கிறார். ஒரு ஞானத்தை அடையறதுக்கு கேள்வி கேட்கறது எப்படி கேட்கணும் அப்படிங்கிற முறையை பகவான் சொல்கிறார். அந்த முறையில் இவர்கள் கேட்கிறார்கள். துயா கலு புராணி சேதிகாசானி சானகா ஆக்கியாத்தானியப்யதீதானி தர்மசாஸ்திராணி யான்யுதா யானி வேதவிதாம் ஸ்ரேஷ்டஹ பகவான் பாதராயணஹ அன்யே ச முனயஸ் சூத பராவரவிதோ விதுஹு வேத்தத்வம் சௌம்ய தத் சர்வம் தத்வதஸ்தத்அனுக்ரஹாத் ப்ரூயுஹு ஸ்னிக்தஸ்ய சிஷ்யஸ்ய குரவோ குஹ்யமப்யுதாம். உங்களால் பல புராணங்கள் எங்களுக்கு சொல்லப்பட்டது. துவயா கலு புராணானி, புராணம் அப்படின்னா புராணவம், முன்பு புதுமையாக இருந்தது அப்படிங்கிறதுக்கு புராணம்னு பெயர். இதிகாசானி, இதிகாசம்னா இதிகாசம், இவ்வாறு கதை அமைந்தது அப்படின்னு சொல்லுவதற்கு இதிகாசம்னு பெயர். முன்பு புதுமையாக இருந்தது அப்படிங்கிறதுக்கு புராணம்னு பெயர். இவ்வாறு கதை இருந்தது அப்படின்னு சொல்லுவதற்கு இதிகாசம் அப்படின்னு பெயர். தர்மசாஸ்திரங்கள், தர்மசாஸ்திரம் வேற.
இந்த தர்மசாஸ்திரம் அப்படிங்கிறது சட்ட நூல்கள். நாம் எப்படி வாழணும் அப்படிங்கிறத வேதங்கள் நமக்கு சொல்கிறது. அந்த வேதங்களில் சொல்லப்பட்டதை எடுத்து சட்ட வடிவத்தில் நமக்கு கொடுத்தவர்கள் மகரிஷிகள். இந்த வேதத்திலையும் மகரிஷிகளால் செய்யப்பட்ட அந்த சட்ட நூல்களையும் முழுமையாக நாம் தெரிஞ்சுக்கணும்னா அதன்படி வாழ்ந்தவர்களுடைய கதையை கேட்கும்போது தான் நமக்கு அது புரியும். அந்த கதையை நமக்கு சொல்கிறது தான் இதிகாசமும் புராணமும். ஒரே கதையை சொல்கிறதுக்கு ரெண்டு பெயர், இதிகாசம்னு ஒரு பெயர், புராணம்னு ஒரு பெயர். என்னத்தினால அப்படின்னா சொல்லப்படுகின்ற விதத்தில் உள்ள வித்தியாசத்தினால. இதிகாசம் அப்படிங்கிறது காந்தா சம்ஹிதைன்னு சொல்லுவார்கள். ஒரு கணவனுக்கு மனைவி சொல்லக்கூடிய முறையில் ரெக்வஸ்டாக அன்பாக சொல்லக்கூடிய முறைக்கு இதிகாசம்னு பேர். நண்பனுக்கு நண்பன் சொல்கிற மாதிரி, குழந்தைகளுக்கு தாய் தந்தையர்கள் சொல்லக்கூடிய முறைக்கு புராணம்னு பெயர். தாத்தா பாட்டிலாம் கதை சொல்லுவார்கள் அந்த காலத்தில், பாத்தியா உனக்கு தெரியுமா என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு சொன்னால், அப்படியா பாட்டி அப்படியா நீ என்ன தெரிஞ்சுட எப்படி பாட்டி தெரிஞ்சுட அப்படின்னு சொல்லுவார். அதெல்லாம் போயிடுத்து நீ, அதெல்லாம் பாக்கியம் வேணும். நான் அதை சொல்லிகிட்டே இருப்பேன், திருப்பி திருப்பி. இந்த கால குழந்தைகளுக்கு பாக்கியமே கிடையாது, சாப்பாட்டுக்கும் பாக்கியம் கிடையாது, வளர்ப்புக்கும் பாக்கியம் கிடையாது. என்னமோ பிராரப்தம் பிறந்து விடுறது, ஆயுஸ் வலுவாக இருக்குது, வித விதமாக ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டு சாமானை வாங்கி கொடுத்ததுனால பாக்கியம்னு சொல்லிட முடியுமா? அந்த போஷாக்கு, அந்த அன்பு, அந்த வளர்ப்பு, அந்த ஒரு அரவணைப்பெல்லாம் வேண்டாமா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு ஜடம் மாதிரி ஒரு ரூமில் தனியாக வச்சிருந்த மிருகத்தெல்லாம் ஒரு இதில் போட்டு வளர்ப்பா பார்த்தீங்களா, அது மாதிரி குழந்தைகள் வளர்க்கப்படுறது அப்படின்னு தான் சொல்லணும். 10 பேரோடு அந்த குழந்தைகள் வளர்ந்தால் தான் மனித சமூகத்தில் எப்படி பழகணுங்கிறது தெரியும். விட்டு கொடுக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா வாழ்க்கையில்? பிடித்த பிடிவாதத்தில் இருக்கவே கூடாது. விட்டு கொடுக்கறதும் வாழ்க்கை, ஒன்வேயாக வாழ்க்கை. வெள்ளம் இப்படியே வந்துட்டே இருக்குமா, திரும்பி கொடுக்கணுங்கிறது ஒன்றும் இல்லையா? அது தெரிய வேண்டாமா அந்த குழந்தைகளுக்கெல்லாம்? ஏதோ அவனுக்கு கொடு, ஒரு விஸ்கேட்டை கொடுத்து அந்த காலத்தில் சொல்லுவாள், ஏதோ அண்ணாவுக்கு கொடு, ஏதோ பாப்பாவுக்கு கொடு, தம்பிக்கு கொடு அப்படின்னு சொன்னால் கொடுக்கும். கொடுக்கணும், ஒரு பாக்கெட்டை கொடுத்து. எங்கள் தாத்தா என்ன பண்ணுவார், நம்ம எங்கள் காலத்தில் ஏதாவது விசேஷங்கள்லாம் கல்யாண காலத்திலாம் நடந்ததுன்னா சாப்பிட்டு முடிச்சோடனே புக்தி தட்சிணை கொடுக்குற பற்றியில் எங்கள் கையில் விட்டு கொடுக்க சொல்லுவார் தாத்தா. எல்லாருக்கும் புக்தி தட்சிணை கொடுக்க சொல்லுவார். ஏன்னா சின்ன குழந்தைகள் நாங்கள் 4 வயசு 5 வயசு கூட இருக்காது. ஏன் அப்படி பண்ணுறாருனா தாத்தா சொல்லுவார், கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்குதுன்னு இந்த குழந்தைகளுக்கு தெரியணுமே, வாங்கிறது தான் வாழ்க்கை அப்படின்னு நினச்சிடக்கூடாதே, கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியணுமே அப்படின்னு. எவ்வளோ பெரிய விஷயத்தை ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டார். இன்றைக்கி அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியுமா? அப்படி குழந்தைகளை வளர்க்குறமான அவன் தாத்தா பாட்டிலாம் கதை சொல்கிறதுன்னா என்னென்னு தெரியுமா? அவர்களோடு படுத்துக்கிறது கொஞ்சறதுன்னா என்னென்னு தெரியுமா? கூட பிறந்தவா 10 பேரோடு இருந்து விட்டு கொடுக்கறதுன்னா என்னென்னு தெரியுமா? அக்காவுக்காக எத்தனை பேர் கல்யாணம் பண்ணிக்காதவர்கள் உண்டு, தம்பிக்காக எத்தனை பேர் கல்யாணம் பண்ணிக்காத அக்காக்கள் உண்டு, தம்பி தங்கைகளுக்காக எத்தனை கல்யாணம் பண்ணிக்காத அண்ணாக்கள் உண்டு. இந்த உலகத்தில் பார்த்துருக்கோம் நான், அவர்களை வளர்க்கறதுக்காகவே வாழ்க்கையை தியாகம் பண்ணுவார்கள். அப்படிலாம் இருந்த தேசம் இது. அதெல்லாம் வந்து இந்த சரித்திரங்களுடைய அமைப்புனால் இப்படி விட்டு கொடுத்து வாழ்ந்தவர்களுடைய கதையெல்லாம் கேட்குறதே, ஓஹோ இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கைன்னா சாப்பிட்றது, தூங்குறது, குழந்தை பெற்றுக்கிறதா வாழ்க்கை. அதில் எத்தனை தியாகம் இருக்குது, எத்தனை நீதி இருக்குது, எத்தனை தர்மம் இருக்குது, எத்தனை தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் நமக்கு இதிகாச புராணங்கள் தான் நமக்கு சொல்லி கொடுக்குறது. அதெல்லாம் சொல்லப்பட்டது உங்களால். ஆக்யாத்தானியப்யதீதானி யானிசாஸ்திர தர்மசாஸ்திராணி யான்யுத. இதெல்லாம் உங்களுக்கு தெரியறதுக்கு காரணம் என்னென்னா, வேதவித்தான வேதவியாசருடைய சிஷ்யர் யானி வேதவிதாம் ஸ்ரேஷ்டா பகவான் பாதராயணா பராசரருடைய புத்திரனவர். அந்யே ச முனய சூத பராவர விதோ விதுஹூ. எல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கார் பல விஷயங்களை வியாசாச்சாரியால். ஏன்னா வியாசர் அப்படிங்கிறவர் பகவானுடைய
ஒரு அவதாரம் அவர் வியாசாய விஷ்ணு ரூபாய வியாசரூபாய விஷ்ணவேன்னு ஞான கலாவதாரம். வியாச பகவானால் சொல்லப்படாத விஷயம் கிடையாது, எழுதப்படாத விஷயம் கிடையாது. வியாசோச்சிஷ்டம் ஜெகத் சர்வம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்கிறேன். இந்த பாரத தேசத்தில் ஏன் இந்த உலகத்திற்கு ரத்தனமாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர் மனிதர்கள், ஒருத்தர் வேதவியாசர், இன்னொருத்தர் ஆதிசங்கரர் ஆச்சாரியார், பகவத்பாத ஆச்சாரியார், வேதவியாச ஆச்சாரியார், இவா ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னு சொன்னால் இத்தனை விஷயங்கள் நமக்கு கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காரு. இதெல்லாம் அவர்களால் கிடைக்கப்பட்டது, அவர்களால் கொடுக்கப்பட்டது, அவர்கள் போட்ட பிச்சர், அத்தனை ஒர்க் அவர்களோடது. வாழ்நாள் முழுக்க இந்த காரியத்துக்காகவே உழைச்சவர்கள், எல்லாத்தையும் புஸ்தக வடிவத்தில் எழுதி வைச்சவர்கள், பல சிஷ்யர்களுக்கு உபதேசம் பண்ணி பல பேர்களை தயார் பண்ணி இந்த தேசம் முழுக்க அவர்களால் பரப்பப்பட்டது தான் இந்த வித்தைங்கிறது. உலகம் முழுக்க ஹிந்து மதத்துக்கு இல்லை, இன்றைக்கி முட்டாள்கள் புரியாமல் ஹிந்து மதத்துக்கு சொல்கிறார், எந்த மதத்தில் இருக்கக்கூடிய விஷயமும் இந்த சனாதன மதமான வைதீக மதம் போட்ட பிச்சை தான். இதோட எச்சந்தான் நீங்கள் நிரூபி, இன்றைக்கி சொன்னால் ஒரு கோபமாக இருக்கும், பிடிக்காமல் இருக்கும், ஒத்துக்காமல் இருக்க முடியுமே தவிர, உட்காந்துன்னு ஒரு பெரிய கான்ஃபரன்ஸு பண்ணணும், அதுக்கு ஒரு டைம் வரும், பகவான் கொடுப்பார். எல்லாத்தையும் எடுத்து வச்சு அந்தந்த மதத்தில் எதெல்லாம் விசேஷம்னு சொல்கிறதோ அதெல்லாம் இந்த மதத்தில் எங்கெங்கே சொல்லப்பட்டிருக்கு, தத்துவ விஷயமாகட்டும், கதைகளாகட்டும், அது எப்படி மாறி இருக்கு, அனுஷ்டான விஷயமாகட்டும், அவர்களுடைய செயலாகட்டும், ஆச்சார விஷயமாகட்டும், இதெல்லாம் எங்கெங்கே சொல்லப்பட்டிருக்குங்கிறத உட்காந்து சொல்லி வச்சா புரியும் அது. ஏன்னா எல்லாத்துக்கும் மூலம் இந்த தேசம், இந்த ரிஷிகள் தான் எல்லாத்துக்கும் மூலமாக உள்ளவர்கள். அதில் வேதவியாசர் அப்படிங்கிறவர் அக்ரகண்யராக இருக்கார், அவர் தான் முதலாக இருக்கார், அவரால் தான் எல்லாம் தொகுக்கப்பட்டது. அதை பின்னாடி ஆய்ந்து ஆராயப்பட்டு கொடுக்கப்பட்டது ஆதிசங்கர பகவத்பாதாச்சாரியரால். ஏன்னா அதையே சில பேர்கள் வந்து பிரித்து சிதிலப்படுத்த ஆரம்பிச்சுட்டார்கள் வேதவியாசர் கொடுத்ததையே. அதுக்கு அர்த்தம் அது இல்லை இதுதான் அப்படிங்கிறத மா கரெக்ட் பண்ணி, இது இந்த விஷயத்தை தான் சொல்கிறது அப்படிங்கிறத பூர்வபக்ஷம் பண்ணி சித்தாந்தம் பண்ணி, இந்த சனாதன வைதீக வேதாந்த மதத்தை ஸ்தாபித்த அக்ரகண்யர், அவருக்கப்புறம் வந்தவர்கள் தான் மற்ற ஆச்சாரியர்கள்லாம், அவர்கள் போட்ட பாதையில் வந்தவர்கள் தான். முத முதல்ல ஒரு பாதையை போட்டு காண்பித்தது ஆதிசங்கரர் தான். இப்படி ரெண்டு பேருக்கும் நாம் தலை வணங்குறோம். எந்த வீட்டு பூஜையாக இருந்தாலும் அதில் வியாசாச்சாரியாளுடைய படம், ஆச்சாரியாளுடைய படம், ஆதிசங்கர பகவத்பாதாச்சாரியாளுடைய படம், இவா ரெண்டு பேருக்கும் நமஸ்காரம் பண்ணணும். நாராயணம் நமஸ்கிருத்ய நரஞ்செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோஜய முதியரையேதுன்னு அவருக்கு ஒரு நமஸ்காரம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம் ஒத்தர் விஷ்ணு ஒத்தர் சிவர். என்ன ஒரு ஆச்சரியம் தெரியல, ரெண்டு பேருமே. அதனால தான் பாகவதம் சொல்கிறது, சங்கரா ஞானமின்னிச்சேத் மோட்சமிச்சேத் ஜனார்தனார் அப்படிங்கிறது. ஞானம் ஒருத்தன் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டான்னா சங்கரால் தான் அடைய முடியும். சங்கராத் ஞானம் அதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு, சிவனாலேன்னு சொல்லலாம், ஈஸ்வராத் ஞானம் அன்விச்சேதுன்னு சொன்னாலும் அங்கே பதம் பொருந்தும், அப்படி சொல்லலை பாகவதம். சங்கராத்துங்கிறது சங்கரர் அப்படின்னு சொல்கிறதுலேருந்தே ரெண்டு, எந்த சங்கரரை சொல்கிறதுன்னு புரியாதபடிக்கு சொல்கிறது பாகவதம். பின்னாடி வரப்போகிற சங்கரரை சொல்கிறதா, கைலாசவாசியான சங்கரரை சொல்கிறதா அப்படின்னு தெரியாதபடிக்கு சொல்கிறது, ரெண்டு அர்த்தமாக சொல்கிறது. ஞானத்தோத்தன் அடையணும்னா சங்கரர் மூலமாக தான் அடைய முடியும், மோட்சத்தை அடையணும்னா ஜனார்தனன் மூலமாக தான் மோட்சத்தை அடைய முடியும் அப்படின்னு பாகவதன் சொல்கிறது. அப்பேற்பட்ட வேதவியாசருடைய சிஷ்யர் வேத்தத்துவம் சௌமிய தத் சர்வம், அவருடைய அனுகிரகத்தினால உங்களால் அறியப்படாத விஷயம் அப்படின்னு ஒன்று கிடையாது. ஏன் அப்படின்னா ப்ரூஜுஹூ ஸ்னிக்தஸ்ய சிஷ்யஸ்ய குரவோ குஹ்யமப்யுதா, உயர்ந்த மகான்கள் உத்தம குருக்கள் சிஷ்யர்களுக்கு சிஷ்யர்கள்கிட்ட மறைக்கிற விஷயம்னு ஒன்று வச்சுக்க மாட்டார்கள்.
உயர்ந்த ரகசியத்தை, உயர்ந்த மதிப்பு மிக்க பொருளை சிஷ்யர்கிட்ட கொடுத்துருவார். ஏகநாதர்னு ஒரு மகான், அவருடைய குருநாதருக்கு சிஷ்ரூஷ பண்ணுறார். அவருடைய குருநாதர் தத்தாத்திரேயரை உபாசிக்கக்கூடியவர். தன் சிஷ்யனான ஏகநாதருக்கு அந்த தத்தாத்திரேயரை தரிசனம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறார். தத்தாத்திரேயர்கிட்ட பிரார்த்திக்கிறார், என் சிஷ்யனுக்கு தரிசனம் கொடுக்கணும் அப்படின்னு. மறுநாள் கார்த்தால கோதாவரியிலேருந்து ஸ்நானம் பண்ணிட்டு குருநாதருக்காக ஜலம் கொண்டு வர வழியில் தத்தாத்திரேயர் தரிசனம் கொடுக்குறார். ஏகநாதர் தரிசனம் பண்ணிட்டு ஆசிரமத்துக்கு வந்து அடுப்பை மூட்டி குருநாதருக்கு பண்ணுற சுஷ்ரூஷைகள்லாம் பண்ணுறார். குருநாதர் கவனிக்கிறார் தத்தாத்திரேயரை. ஏகநாதர் தரிசனம் ஆயிடுத்தா, தத்தாத்திரேயர் தரிசனம் ஆயிடுத்தா அப்படின்னு ஏகநாதரை கவனிக்கிறார். ஏன்னா தரிசனமானவனுடைய ஒரு பரிஸ்தி பார்த்தாலே தெரியும். விதுரரை பற்றி சொல்கிறாரோனோ, வில்லி பாரதத்தில் உள்ளினான், உள்ள முருகினான், துள்ளினான், விழும் துள்ளினான் அப்படின்னு பகவானை பார்த்தோடனே அவன் என்ன பரிஸ்தியில் இருந்தான் அப்படிங்கிறத, அது மாதிரி நிலையில தான் இருப்பார்கள் பகவானை பார்த்தவர்கள். இவர்கிட்ட அப்படி ஒரு பெரிய வித்தியாசம் தெரியல. இருந்தாலும் கேட்டுடுவோம்னு, ஏகநாதா இன்றைக்கி ஏதாவது விசேஷமாக பார்த்தியா அப்படின்னு கேட்குறார். கொஞ்சம் யோஜனை மட்டும் இல்லையே, ரெகுலராக உள்ளபடி தானே வாழ்க்கை இருக்குது அப்படின்னார். ஏதாவது தரிசனம் ஆச்சா உனக்கு, சுவாமியை பார்த்தியானே நேரம் கேட்டார். அப்புறம் யோஜனை மட்டும், ஆ குருவே நீங்கள் சொல்லுவேலை எப்போதும் தத்தாத்திரையர்னா அவரை பார்த்தேன்னா. அட பாவின்னார் குருநாதர். இன்னும் வர வழியில் ஆலமரம் அரசவரத்தை பார்த்தா மாதிரி சொல்கிறேன். அந்த தத்தாத்திரையரை பார்க்குறதுக்கு நான் எத்தனை ஆயிரம் வருஷம் தபஸ் பண்ணியிருக்கேன், இதனும் சாதாரண விஷயம் மாதிரி சொல்கிறீங்க ஏகநாதா. குருநாதரேன்னார், ரெண்டு விஷயம், நான் என்றைக்காவது உங்களை தத்தாத்திரேயரை பார்க்கணும்னு உங்கள்கிட்ட நான் கேட்டேனான்னு கேட்டேன். இல்லை, ரெண்டாவது விஷயம், நான் பார்க்காதத புதுசாக பார்த்தாதானே நான் ஆச்சரியப்படணும். சரி, இதுக்கு முன்னாடி தத்தாத்திரேயை பார்த்துருக்கியா? இதுக்கு முன்னாடி இல்லை குருநாதரே, பார்த்துட்டே தான் இருக்கேனா. எங்கே பார்க்குற? இதோ நீங்கள் தான். நிஜபக்திராண காரணி சூலதரிலா குருதத்தராஜ குருதத்தராஜ ரிஷி குலாஞ்சாவதரிலா அஹபரம சனாதன விஸ்வபருணி புரல்லா குருதத்தராஜ குருதத்தராஜ ரிஷி குலாஞ்சாவதரிலா அப்படின்னு ஒரு அபங்கம். என் குருநாதரே தானே தத்தாத்திரேயர், தத்தாத்திரேயர் தானே குருநாதர். இதில் என்ன இதில் ஏதாவது சந்தேகம் இருக்கான்னு கேட்குறார். அது மாதிரி பக்தி. ஆனால் இவர் கேட்கவே இல்லை, அவர் கஷ்டப்பட்டு பரிசிரமப்பட்டு சாட்சா்காரம் பண்ணின அந்த பகவானை எப்படி அப்படி தூக்கி கொடுத்தார் சிஷ்யருக்குன்னு சரித்திரம் இருக்கோ, அது மாதிரி உயர்ந்த பக்தர்களுக்கு ஸ்னிக்தஸ்ய சிஷ்யஸ்ய, ஸ்னிக்தனாக உள்ளவன்னா அப்படியே உருகி உள்ள, அப்படியே உருகி ஆறாக விடும். குருநாதரை பார்த்தாலே கண்ணிலேருந்து கண்ணீர் பெருகும். குருநாதருக்கு மேலே இந்த பிரபஞ்சத்தில் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு தோணும். எல்லாம் குருநாதர் தான்னு தோணும். எல்லாம் துவேவ மாதாச்ச பிதா துவேவ துவேவ வந்துச்ச சகா துவேவ துவேவ வித்யா திரவிணம் ஸ்வமேவ துவேவ சர்வம் மம தேவதேவா பிரபோ, எல்லாம் நீந்தான். எனக்கு அப்பாவும் நீதான், எனக்கு அம்மாவும் நீதான், எனக்கு படிப்பும் நீ தான், எனக்கு செல்வமும் நீ தான், எனக்கு பந்துக்களும் நீ தான், எனக்கு சகோதரர்களும் நீ தான், என் வாழ்க்கையில் லாபமும் நீ தான், நஷ்டமும் நீ தான் அப்படிங்கிற மனோபாவம் இருக்குது பாருங்க. அந்த மனோபாவத்தோடு இருக்கக்கூடிய சிஷ்யர்களுக்கு குருக்கள் கொடுக்க முடியாதுன்னு ஒன்று விஷயம் கிடையாது, மறக்கிறதுன்னு ஒன்று கிடையாது. தூக்கி கொடுத்துருவார், அப்படியே கட்டின்னு பாஸ் பண்ணிவிடுவார்கள் எல்லாத்தையும். அது மாதிரி ஒரு அனுகிரகம் பெற்றவர் நீங்கள். அப்பேற்பட்ட உங்கள்கிட்ட தத்ர தத்ராஞ்சசா யுஷ்மன்னு பவதா யத்விநிஷ்சிதம் பும்சா மேகாந்த தஸ்ரேயா தன்னஹா சம்சிதுமர்ஹசி. ஒரு ஆறு வகையான கேள்விகளை கேட்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார்கள் ஷட்பிரஷ்னா முனிபிகிருத்தாக அப்படின்னு பாகவதம். ஆறு கேள்விகளை அடிப்படையாக கொண்டு சொல்லப்பட்டதான இதிகாசம்.
நாளைய தினம் இவர்களுடைய பிரஷ்னத்திலேருந்து ஆரம்பம். கல்யாண ரூபாய கலௌஜனானாம் கல்யாணதாத்ரே கருணா சுதாப்தே கம்பாதி திவ்யாயுத சத்கராய வாதாலயாதீஷனமோ நமஸ்தே நாராயண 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 கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா ஆஞ்சநேயமூர்த்திக்கு ஜெய்.